ஹாய் கைஸ், கள்ளக்குறிச்சி ரிஷி வந்து டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, நம்ம சரவுண்ட் போர்டில் சென்டர் எப்படி வேலை செய்யுது, லெஃப்ட் ரைட்டு இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5.1க்கு லெஃப்ட் ரைட்டுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை லைவாக ஆடியோ டெஸ்ட்டு பற்றி ஒரே சாங்கில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத லைவாக காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சாங்கே 3 டைம் நான் ரீஃபண்ட் பண்ணுவேன். நீங்கள் அதை கேட்டு பார்த்துட்டு நீங்கள் அது வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு சரவுண்ட் கனெக்ஷனில் இருக்குது. ஒரு ஹோல்டு சாங்கு தான் இது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிட்ஸ் சாங்ஸு. ரொம்ப இது ஒரு பிரபலமான பாடல். இந்த பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்லேருந்து தான் ப்ளே பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஃபார்மேட்லேயும் நான் டவுன்லோட் பண்ணி எதுவுமே போகல. ஒரு கிளியரான MP தரமான ஒரு ஆடியோ. ஆக்சுவலி அது ஒரு சேனல்லேருந்து நான் ப்ளே பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் கேட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ நான் சவுண்டு இன்க்ரீஸ் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் கேளுங்க. சரவுண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வரக்கூடிய அந்த டீட்டெயில் சவுண்டை நீங்கள் ஹெட்ஃபோன் அணிந்து கேளுங்க. கூட என்னோடய வாய்ஸும் இருக்கும். அது என்ன காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா, இந்த காப்பிரைட் இஷ்யூ வந்துடக்கூடாதுன்றதுக்காக அதை கொடுக்குறேன். மேலும் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கொடுத்தாலும் பரவாயில்ல. ஆக்சுவலி கொஞ்ச நாளைக்கு இந்த வீடியோ ரன் ஆகும். கொஞ்ச நாள் கழிச்சு நான் பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிடுவேன். ஆக்சுவலி ஒரு எப்படி இருக்குது நம்ம நண்பர்களுக்கு ஒரு லைவாக ஒரு டெஸ்டட் வீடியோ தான் இது. ஆடியோ மியூசிக்கு என்னென்னு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இதனுடைய ஃபுல் டீட்டெயில் தெரியும். ஆடியோ மியூசிக்குன்னா என்னென்ன தெரியாத ஆக்சுவலி ஒவ்வொருத்தவங்களோட பிரதிபலிப்பை மட்டும் பேச்சு திறமைகளை மட்டுமே வச்சு அந்த டீட்டெயிலை வந்து லைவாக பார்க்காம மக்கள் வந்து ஒரு போதை மாதிரி அலையிறாங்க இன்றைக்கி. அந்த தபேலா சவுண்ட் அப்படியே லைனாக வரிசைகள் ஒரு ஸ்டெப்பு கூட கேன்சல் ஆகாமல் இந்த சவுண்டில் உங்களுக்கு அது ப்ளே ஆகும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பற்றி ஃபுல் எக்ஸலன்ட் வீடியோ ஒன்று பண்ணுங்கன்னு ரொம்ப என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வீடியோ பண்ணதுக்கு காரணம் நான் ஏற்கனவே பிஸியாக இருந்தேன் அப்படின்றதுனால தான். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் ரைட்டுக்கு மாறிடுவோம். இப்போ பிடியே வேண்டாம், லெஃப்ட் ரைட்டில் ஒரு அற்புதமாக இருக்கும். இதிலே வந்து பிடியே தேவையில்லை, லோ பட்ஜெட்லேயும் சொல்லலான்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் லெஃப்ட் ரைட்டில் கொடுக்குறேன். பேசிக் ட்ரிப்பிளுக்கு நீங்கள் லைன் அடிக்கிற வேலையே கிடையாது. கண்ட்ரோலே தேவையில்லைங்க. ஒரு லோ காஸ்ட்டில் ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் மேக் பண்ணுறீங்கன்னா அனலாக்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் ஆடியோ. ஃபஸ்ட்லேருந்து வைக்கிறேன், திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வைக்கிறேன். அதே பாட்டு தான். ட்ரிபிள் பேஸு ஒரிஜினாலிட்டி. நீங்கள் பிராண்டட் ஆம்பில் இது கண்ட்ரோலே இல்லாமல் கரெக்டாக அக்யூரேட்டாக வர மாதிரி பேஸோட குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹெட்ஃபோன் அணிந்து கேட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் வாய்ஸில் கனெக்ட் பண்ணுவோம். இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் 2 ஆடியோ இன்புட் ஃப்ரீக்வன்சி சிக்னலையும் இப்போ வாய்ஸில் கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் சேஞ்சபிள் இருக்குது உங்களுக்கு ஓல்டு சாங்ஸில். நான் இப்போ அடுத்த சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன். இந்த சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டவுன்லோட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 MB இருக்கும். சண்டர் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த வாய்ஸ் குவாலிட்டி பார்த்துக்குங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா இதே பாட்டில் இந்த ஒரு பாட்டில் லெஃப்ட் ரைட்டுக்கு திரும்ப போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சரவுண்டுக்கு போவோம். என்னோட ப்ளூடூத் கொஞ்சம் தள்ளி வச்சா டிஸ்கனெக்ட் ஆகும் ஆப்பில் இருந்து. இப்போ லெஃப்ட் ரைட்டில் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ சரவுண்டில் கனெக்ட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேருந்தே வைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சாங்கு என்ன ஃபீல் தருது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு போங்க. இந்த சவுண்ட் டீட்டெயிலும் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. என்ன கேட்டேன்னு கேட்டிங்கன்னா, நான் வேறு எதுலேயும் ப்ளே பண்ணல. சாதாரண ஒரு மொபைல்லேருந்து கனெக்ட் பண்ணி ப்ளூடூத் மூலயமா கனெக்ட் பண்ணி தான் ஒரு லெஃப்ட் ரைட் ஸ்டீரியோ ஆடியோ தான் கொடுத்துருக்குறேன். ஒரு 5.1 ஒரு ஈஸியாக எப்படி மேக் பண்ண முடியும் அப்படின்றத காமிக்கிறேன். பொதுவாகவே 2 ஐசி போட்டு பண்ணால் அது ஒரு ஆடியோ தெளிவாக இருக்காது, கெயின் இருக்காது.
நல்ல ஒரு ரிசல்ட் இருக்காது. இப்படி தான் நம்மளுடைய டெக்னீஷியனோட மைண்ட் செட்டில் இருக்கும். ஒரு 10-20 ஐசி போட்டு பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்கும். அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம யூஸ் பண்ணுற சர்க்யூட்டை பொறுத்து தான் அது வேலை இருக்குது. இப்போ நான் ஒரு ப்ளே பண்ணியிருக்கிற ஆம்ப்ளிஃபையர் போர்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 70 வாட்ஸ்க்குள்ளேயே தான் நான் ஆம்ப்ளிஃபையர் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் டிரான்சிஸ்டர் ஆம்ப்ளிஃபையர் தான். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் அனைத்துமே ஊஃபர் இருக்கணும். அந்த ஊஃபர் ஸ்பீக்கரில் அனைத்துலேயுமே நீங்கள் டியூட்டர் யூஸ் பண்ணியிருக்கணும். சென்டராக இருந்தாலும் சரிங்க, அது லெஃப்ட் ரைட்டாக இருந்தாலும் சரிங்க, சரௌண்டாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் டியூட்டர் கன்ஃபார்ம் பயன்படுத்தியிருக்கணும். கம்பல்சரி நல்ல ஒரு பெஸ்ட்டு ஊஃபர் ஸ்பீக்கராக இருக்கணும். குறைஞ்சபட்சம் நீங்கள் யூஸ் பண்ணுற பவர் ஆம்புக்கு பொறுத்து நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாட்டேஜ், அதாவது அந்த பவர் ஆம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்பீக்கர் வாட்டேஜ் யூஸ் பண்ணணும். நீங்கள் அதிகமாக போட்டாலும் கம்மியாக போட்டாலும் அது வந்து உங்களுக்கு ப்ராப்ளத்தை வர வைக்கும். ஒரு 100 வாட்ஸ் பவர் ஆம்ப் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீக்கர் வாட்டேஜ் சூஸ் பண்ணுங்கள். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நோ ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணாதீங்க. இந்த போர்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஊஃபர்ஸ் பயன்படுத்துங்க. ஆல் ஸ்பீக்கர் வந்து டியூட்டர் பயன்படுத்துங்க. அப்போ தான் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஆடியோ நீங்கள் இதில் இதில் கிடைக்கக்கூடிய அனைத்து டீட்டெயிலும் உங்களோட கஸ்டமரை நீங்கள் திருப்திப்படுத்த முடியுன்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு ஃபுல் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஊஃபராக இருக்கணும் அண்டு டியூட்டராக இருக்கணும். டியூட்டர் இருக்கணும், அதில் இன்பில்ட் டியூட்டரோடு இருக்கணும். நம்மளோட நியூஸ் ஆப்பில் வந்து அதை அப்டேட் பண்ணுறேன். எப்படி ஸ்பீக்கர்னால் என்ன அது உங்களுக்கு டோட்டலாக வந்து அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்பீக்கர் நீங்கள் இனிமேல் எப்படி கஸ்டமருக்கு நீங்கள் பயன்படுத்தணும், ஃபுல் ரேஞ்ச் எப்படி வேலை செய்யும், அது எந்த மாதிரி சவுண்டை கொடுக்கும், நீங்கள் ஊஃபர் பயன்படுத்தும் போது அது என்ன மாதிரி சவுண்டு கொடுக்கும், ஃபுல் ரேஞ்ச் எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்தலாம், நீங்கள் ஊஃபர் எந்தெந்த மாதிரி இடத்துலாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற டீட்டெயிலை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கடந்து டோட்டலாகவே சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.